ராம்நாத் ஸ்டைல் மீன் குழம்பு ஈஸியாக டக்குன்னு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் எங்கள் ஊர் ஸ்பெஷல் சூட மீன் தான் எடுத்திருக்கேன். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன நேம்னு மறக்காமல் சொல்லுங்கள். குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சி வச்ச இந்த புளி தண்ணியிலேயே மசாலாவையும் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், உப்பு நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த மசாலா எல்லாம் புளி தண்ணியோட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மிளகாயை லைட்டாக இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போது 2 தக்காளி எடுத்துக்கிட்டு இந்த சென்டர் பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. மிக்சியில் மட்டும் அரைச்சிடாதீங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி வெந்தயம் 1/4 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன் போட்டு பொரிஞ்சதும் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் உரித்து அப்படியே போட்டுக்கோங்க. இது கூடவே 10லேருந்து ஒரு 15 பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஷைனிங்கான ஸ்டேஜ் வந்தால் போதுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக இந்த உப்பு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 kg சூட மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன்னாலும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக மீன் போடும்போது ஃப்ளேமை மீடியமில் தான் இருக்கணும், இல்லைனா மீன் உடஞ்சிரும். கரண்டி போடாமல் இப்படி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்மன்னு ஈஸியான ராம்நாத் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடிங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.